இந்த லிஸ்ட்டில் 5th பிளேஸில் இருக்கிறது F&4. இந்த பைக்கை வந்து 1905 உருவாக்கியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் 4th பிளேஸில் இருக்கிறது ஹில்டி பிராண்ட் வேர்ல்ட் முல்லர் மாடல் 2. இந்த பைக் வந்து 1897 உருவாக்கியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் 3rd பிளேஸில் இருக்கிறது வெரனர் மோட்டார் சைக்கிளெட். இந்த பைக்கும் 1897 தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் 2nd பிளேஸில் இருக்கிறது ஹில்டி பிராண்ட் வேர்ல்ட் முல்லர். இந்த பைக் வந்து 1894 உருவாக்கியிருக்காங்க. இப்போ வந்து உலகத்துலேயே முதல்ல உருவாக்கப்பட்ட பைக் எதுன்னு பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் 1st பிளேஸில் இருக்கிறது டைமில்லர் ரெட் வேகன். இந்த பைக் வந்து 1885 உருவாக்கியிருக்காங்க. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் மறுபடியும் உங்களை மீட் பண்ணுறேன்.